காய்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா, இப்போ நம்ம கடலூர் ஓட்டியில் வந்து மழை வர்றதுக்கு முன்னாடி இப்படி தான் வெளிச்சமாக இருந்துச்சு. நான் எடுத்திருக்கேன். இதுவே வந்து ரெண்டாவது வீடியோவில் பாருங்கள். இது எப்படி கருமேகங்கள் சூழ்ந்துக்கிட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருக்குது வீடியோ. இந்த வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், பாய் பாய்.